ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஒரு சிறப்பான ஒரு காலை வணக்கம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கரெக்ட்டா வந்து 5:45 ஆகுது. எப்படி இருக்கு கிளைமேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தற்பொழுது சென்னையில் விடிய விடிய கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட் அண்ட் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட், வேலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மாவட்டங்கள் நம்முடைய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மதுரை, சிவகங்கை, விருதுநகர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் கிட்டத்தட்ட 15 மாவட்டங்களுக்கு மேல் விடிய விடிய மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. உங்க மாவட்டத்தில் இப்ப ரெயின் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து ஒரு பொறுமையாக பொறுத்திருந்து அதற்கு பிறகு பள்ளிகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கிலிருந்து ரெயின் வந்து வெரி ஹெவி ரெயின், அதாவது இன்டென்ஸா வந்து மாறும் அப்படின்னு நான் அன்னைக்கு லைவ்லேயே வந்து சொல்லியிருந்தேன். 20 அண்ட் 21 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தரமான மழை வந்து காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐஎம்டி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்று ஒரு 7:30 8 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பள்ளிகளில் பொறுத்திருந்து பார்த்து செல்லவும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்குலாம் ஏன் ப்ரோ லீவே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நைட் டைம் ரெயினாக இருக்கிறதுனால உங்களுக்கு லீவ் வரல. இப்போ இதே மாதிரி வந்து சென்னை, திருவள்ளூர் அண்ட் காஞ்சி, செங்கல்பட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ரெயின் இன்டென்ஸ் ஆயிருக்கு. இது மாதிரி இருந்துச்சுங்க அப்படின்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து லீவ் வரும். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ஸில் எப்படி இருக்குது கிளைமேட் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். நன்றி, வணக்கம். நான் கண்டிப்பாக டெலிகிராம்